இன்னைக்கு சேனல்ல கோபி மஞ்சூரியன் ட்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் ஒரு சின்ன காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், அது கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமா இஞ்சி பூண்டு இடிச்சு வச்சிருக்கேன். கொஞ்சமா மைதா எடுத்திருக்கேன். பாதி வெங்காயம், சின்னதா கேப்சிகம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா சில்லி பவுடர், சோய் சாஸ், ரெட் சில்லி சாஸ் ரெண்டும் எடுத்திருக்கேன். கொஞ்சமா உப்பு. ஒரு பவுலில் சுடு தண்ணி எடுத்து கொஞ்சமா உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து வச்சுருக்கேன். இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு 10 minutes அப்படியே விட்டுறலாம். ஏதாவது டஸ்ட் இருந்தால் வெளியில் வந்துடும். மைதாவில் 1.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். காலிஃப்ளவரை இப்போ தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாம். தண்ணி நல்லா வற்றிடும். எண்ணெய் நல்லா சூடானதோ காலிஃப்ளவரை பேட்டரில் டிப் பண்ணி ஒன்றொன்னா இதில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். 2 பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை இப்போ எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துருக்கேன். இதில் இப்போ ஃபஸ்ட்டு கேப்சிகம்மை வதக்கி எடுத்துக்க போகிறேன். வெங்காயம் சேர்த்த அப்புறம் கேப்சிகம் சேர்த்தா இதோட கிறிஸ்பினஸ் இருக்காது. அதனால நான் இப்போ ஃபஸ்ட்டு இதை வதக்கிக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு, மிளகாய் தூள் சேர்த்து இதை லைட்டாக வதக்கிடலாம். இது இப்போது இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம வேறு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அது சூடானதோ ஒரு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிடலாம். இதில் இப்போது வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். இதில் இப்போது வதக்கி வச்சுருக்க கேப்சிகமை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சோய் சாஸ் சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கால் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துடலாம். உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே காலிஃப்ளவர்லேயும் உப்பு சேர்த்துருக்கேன், கேப்சிகம்லேயும் உப்பு சேர்த்துருக்கேன். அதனால் நான் உப்பு இதில் இப்போ சேர்க்கலை. இது இப்போது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இதில் இப்போது 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போது நம்ம சேர்த்துடலாம். ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வதக்கிடலாம். கோபி மஞ்சூரியன் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இப்போது சூடாக சர்வ் பண்ணிடலாம்.